வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்தியாவில் மான்சூன் ரெயின் பயங்கரமா பெஞ்சதுனால ரொம்பவே பிஸியா இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் மொத்தமும் ஒரு ரிவரா மாறுறதுல இருந்து ரொம்பவே இன்கிரெடிபிளான ஒரு வீடியோ ஃபுட்டேஜ்ல ஒரு குரூப் ஆஃப் ஹைக்கர்ஸ் அரிசோனா அப்படிங்கிற இடத்துல ஹைக்கிங் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க நேர்ல பார்த்த ஒரு ஃப்ளட் மொமெண்ட் வரைக்கும் இதுவரைக்கும் கேமரால பதிவானதுலயே ரொம்பவே பயங்கரமான மான்ஸ்டர்ஸ் ஃப்ளட் மொமெண்ட் தான் பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் கோட்டு சூட்டு. நான் உங்க தீபக். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டேட் தான் இந்தியால இருக்கிறதுலயே நார்த்தன் மோஸ்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். இது கம்ப்ளீட்டாவே வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல 7 மில்லியன் மக்கள் இப்போ கரண்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேட்டுக்கு இருக்கிற இன்னொரு பேரு என்ன அப்படின்னா தேவ் பூமி, அதாவது லேண்ட் ஆஃப் காட். 2021 சம்மர்ல தேவ் பூமி அப்படிங்கிற இந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை எதிர்கொள்றாங்க. அது வேற எதுவுமே கிடையாது, ஃப்ளட் வாட்டர்ஸ். எக்கச்சக்கமான தண்ணி ஹிமாச்சல் பிரதேஷ் வழியா டிராவல் ஆகி போயிட்டு இருக்கும் போது சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையுமே அங்க இருந்த மக்கள் கேமரால படம் எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஃப்ளட் அப்படிங்கறத ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லணும் அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற எல்லா சிட்டிஸையும் நெய்பர்ஹுட்ஸையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இந்த தண்ணி ஊடுருவி போக ஆரம்பிச்சிருக்கு. சுத்தி இருந்த எல்லா கார்களையும் பில்டிங்ஸையும் அதிகப்படியா சேதப்படுத்தி ஹிமாச்சல் பிரதேஷ்ல வாழ்ந்த மக்களுக்கு இயற்கையோட உண்மையான சக்தி என்ன அப்படிங்கறத அன்னைக்குதான் இயற்கை தெரியப்படுத்திருக்கு. வாட்டர் முதல்ல அந்த ஊர்ல இருக்கிற ஒரு வில்லேஜ் வழியா பாஸ் ஆகி போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிரிட்ஜ் வழியா தண்ணி கிராஸ் ஆகி போகும்போது இவர் அவரோட போன் ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. அவர் ரெக்கார்ட் பண்ணும்போது முன்னாடி இருந்த ஒரு பில்டிங் மொத்தமும் அப்படியே தரமட்டமாகுது. அதிர்ஷ்டவசமா அதுவும் கேமரா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது வேற எந்த பில்டிங் கிடையாது, டாக்டர் கார்க் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிளினிக் பில்டிங் தான். மொத்த அர்பன் ஏரியாலையும் பார்க் பண்ணி வைக்கப்பட்டிருந்த எல்லா கார்ஸையும் சுத்தி இருந்த பில்டிங்ஸையும் பால்கனிஸையும் ரோட்ஸையும் மொத்தமாவே டேமேஜ் பண்ணிருச்சு. ஆனா இந்த ஃப்ளட் உருவானதுக்கு உண்மையிலேயே என்ன காரணம்? ஜூன் டு செப்டம்பர்ல மான்சூன் சீசன் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். அதுவும் நார்த் இந்தியால இருக்கிற வெஸ்டர்ன் அண்ட் சென்ட்ரல் இந்தியால 90% ஆனுவல் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது விடாம பெஞ்சிட்டே இருக்கும். இந்த மாசங்கள்ல அதுவும் 2021ல மான்சூன் சீசன் ரொம்பவே ஏர்லியரா ஆரம்பிச்சிருச்சு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இந்த மாதிரி ஒரு மேகத்தை அதுக்கு முன்னாடி யாருமே பார்த்ததே கிடையாது. எல்லா ரெயினுமே அப்படியே கிளவுட்ல ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரெயின் ரொம்பவே அதிகமா பெஞ்சு ஹெவி ஆனதுனால மொத்த தண்ணியும் பூமியை நோக்கி விழுந்து ஒரு ஃப்ளட்டா மாற ஆரம்பிக்குது. கிளவுட் பர்ஸ்ட் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு கிளவுட்ல இருந்து மொத்த தண்ணியும் ஒரே நேரத்துல கீழே விழுந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய அளவுல தண்டர்ஸ்டார்மும் அதிகப்படியான காத்தும் இருந்தா இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நடக்கும். துரதிர்ஷ்டவசமா ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டேட் நேச்சுரல் டிசாஸ்டருக்கு புதுசு கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல எக்கச்சக்கமான எர்த்குவேக், லேண்ட்ஸ்லைட்ஸ், ஃப்ளட்ஸ், அவலான்சஸ், அது மட்டும் இல்லாம பஞ்சமும் அடிக்கடி நடக்கும். 4 கார்னர்ஸ் சொல்லப்படுற இந்த ஒரு பாப்புலரான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் சவுத் வெஸ்டர்ன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிறதுலயே ரொம்ப ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட். அதுவும் கொலராடோ, உட்டா, அரிசோனா அப்படிங்கிற இந்த 3 இடத்துக்கும் நடுவில் இருக்கிற இந்த ஒரு ஸ்பாட் ரொம்ப ஒரு மானுமெண்டலான ஓல்டஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு பேர் தான் 4 கார்னர்ஸ் மானுமெண்ட். இந்த மொத்த ஏரியாவுமே சான் ஜுவான் அப்படிங்கிற ரிவர் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. அதனால இந்த இடம் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஹைக்கிங் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அதனால சுத்தி இருக்கிற எல்லா ஊர்கள்ல இருந்துமே ரொம்பவே ஈகரா அவுட்டோரை ரசிக்கக்கூடிய நேச்சரை விரும்புற மக்கள் இந்த இடத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போவாங்க. ஆனா இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவுல ஃப்ளட் உருவாகிற வரைக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சம்மர் 2015ல ஒரு குரூப் ஆஃப் ஹைக்கர்ஸும் கேம்பர்ஸும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமான ஒரு விஷயத்தை அன்னைக்கு அவங்க சந்திச்சிருக்காங்க. ரொம்ப அதிகப்படியான ஹெவி ரெயின்ஃபால் அன்னைக்கு அந்த இடத்துல உருவானதுனால அவங்களால அதை கேமரால பதிவு பண்றதை தவிர வேற எதுவுமே பண்ண முடியல. எக்கச்சக்கமான அளவுல தண்ணியும் ராக்ஸும் அந்த மலை பிரதேசத்துல இருந்து விழ ஆரம்பிக்குது. மழை ஸ்டாப் ஆன உடனே மிகப்பெரிய அளவுல ஃப்ளட் உருவாக ஆரம்பிக்குது. இந்த 3 பொண்ணுங்க மட்டும் ராக்கு நடுவில் மாட்டிக்கிறாங்க. அவங்க கண் முன்னாடியே எக்கச்சக்கமான ராக்கும் தண்ணியும் அந்த மலையோட உச்சில இருந்து விழ ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இருந்த ஜியோகிராஃபி பத்தி நல்லாவே தெரிஞ்ச ஒரு மனிதர் எரோஷன் பேட்டர்ன் எங்க இருந்து உருவாகுது அப்படிங்கறத கிளியரா பாயிண்ட் அவுட் பண்றாரு. அதை சேஃபா கிளிஃபோட ஆப்போசிட் சைடுல இருந்து எல்லாருமே பாக்குறாங்க. அதுலயும் ஒரு கேம்பர் அவரோட டென்ட்ல அப்படியே தூங்குறதுக்கு முடிவு பண்ணிருக்காரு போல. அதனால அவரால் அங்கிருந்து ஃப்ளட் முடிகிற வரைக்கும் தப்பிச்சு வெளியே வரவே முடியல. ஆனா அதிர்ஷ்டவசமா யாருக்கும் இதுல எந்த காயமும் ஏற்படல. அந்த டென்ட்ல இருந்தவரும் ஒரு வழியா தப்பிச்சு வெளியே வந்துடுறாரு. இந்த ஃப்ளட் கிராஸ் ஆகி போனதுக்கு அப்புறம் ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்கும்போது சுத்தி இருக்கிற எல்லாருமே வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. சம்பவம் நடக்கிற இடத்துக்கு எந்த அளவுக்கு பக்கத்துல இருக்காங்க அப்படிங்கறத பொறுத்து பின்விளைவுகளும் மாறுபட்டுட்டே இருக்கும். சில பேர் பின்னாடி தள்ளி உட்கார்ந்து அதை ஆச்சரியத்துல பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கை குறித்து பயப்பட ஆரம்பிப்பாங்க. 2017ல அரிசோனால இருக்கிற 2 ஃபேமிலிஸ் ரொம்பவே ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை அன்னைக்கு அவங்க சந்திச்சிருக்காங்க. அன்னைக்கு ரொம்பவே அதிகப்படியான ஹெவி ரெயின் பெய்ய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம ஃபாரஸ்ட் ஃபயர்ஸும் திடீர்னு உருவாக ஆரம்பிக்குது. இந்த சிச்சுவேஷன்
லொகேஷன்ல ஒரு டெட்லியான ஃபிளாஷ் ஃப்ளட் உருவாச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா மொத்த லேண்ட்ஸ்கேப்பும் ஒரு மிகப்பெரிய ஆறா மாற ஆரம்பிக்குது. அதுவும் ஆஷி வாட்டர்ஸும் டெப்ரிஸும் சேர்ந்து சுத்தி இருக்கிற வழித்தடத்துல இருக்கிற எல்லாத்தையுமே சின்ன பின்னமாக்குது. ரொம்ப அதிகப்படியான ஒரு ஃபோர்ஸ்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில அன்னைக்கு அந்த ஃப்ளட் உருவாயிருக்கு. அதிர்ஷ்டவசமா அன்னைக்கு அங்க இருந்த மக்களுக்கு ஃப்ளட் எந்த வழியா வருது அப்படிங்கறத ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. லோக்கல் கவர்மெண்ட் என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய உள்ள ஃபிளாஷ் உருவாக போகுது அப்படின்னு வார்னிங் கொடுத்திருந்தாங்க. இந்த மக்களுக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க அன்னைக்கு ப்ரிப்பேர்டா இருந்தாங்க. அதை ரெக்கார்டும் பண்ணிருக்காங்க. ஆனா தண்ணி அவங்க பக்கத்துல வர வர அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது அது எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த இடத்தை விட்டு அவங்க கண்ணு வைக்கிற நேரத்துல வெளியே தப்பிச்சு வந்துடுறாங்க. நல்ல வழியா அந்த ஃப்ளட் சுத்தி இருக்கிற சில பைன் ட்ரீஸை மட்டும் சேதப்படுத்திட்டு அப்படியே பாஸ் ஆகி போயிருச்சு. அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அந்த தண்ணியில இருந்த எல்லா ஆஷுமே ஃபயர்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நடந்த அந்த ஃப்ளட் ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ்ல மொத்த வெஜிடேஷனும் சுத்தி இருந்த மரங்களும் அதிகப்படியா சேதமடைஞ்சிருக்கு. துரதிர்ஷ்டவசமா அந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த இன்னொரு ஃபேமிலி ஒரு வித்தியாசமான ஒரு லெசனை லேர்ன் பண்றாங்க. ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்றதுக்காக பக்கத்துல இருந்த ஒரு பாப்புலரான ஸ்விம்மிங் ஹோல்ல அவங்க ஸ்விம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபிளாஷ் உருவாக போகுது அப்படிங்கறத பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா திடீர்னு கண்ணு வைக்கிற நேரத்துல எங்க இருந்தோ அவ்வளவு பெரிய ஃப்ளட் உருவாகி வந்ததுல அந்த இடத்துல ஸ்விம் பண்ணிட்டு இருந்த மொத்த ஃபேமிலியையும் அடிச்சுட்டு போயிருக்கு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா என்னைக்குமே இயற்கையோட சக்தியை நாம அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. அடுத்து நாம டர்க்கியோட கேபிட்டல் சிட்டியான இஸ்தான்புலுக்கு தான் போக போறோம். அந்த இடத்துல ஆங்காரா அப்படிங்கிற இந்த ஒரு இடம் தான் கண்ட்ரில இருக்கிறதுலயே செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி. இந்த ஏன்ஷியன்ட் சிட்டி 3300 BC இருந்து அதாவது பிரான்ஸ் ஏஜ்ல இருந்தே உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா கடைசி செஞ்சுரியில இந்த சிட்டில எக்கச்சக்கமான பாப்புலேஷன் grow ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது 1927ல 75,000 பேர் இருந்திருக்காங்க. இப்போ 2020ல 5 மில்லியன் பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2018ல அந்த 5 மில்லியன் மக்களுமே மேயர் ஆஃப் ஆங்காரா சொல்ற மாதிரியே டிசாஸ்டர் லைக் நெவர் பிஃபோர் அப்படிங்கிற இதுக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் யாருமே பார்க்காத மாதிரியான ஒரு டிசாஸ்டரை எல்லாருமே விட்னஸ் பண்றாங்க. மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சு சுத்தி இருக்கிற ஊர்கள்ல பூந்து ஹில் வாட்டர்ஸோட மிக்ஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல ஃப்ளட் உருவாக்கி இருக்கு. 3 மணி நேரத்துக்கு பெய்ய வேண்டிய மழை வெறும் 9 நிமிஷத்துல பெஞ்சு எக்கச்சக்கமான தண்ணியை ஆங்காராவோட மாமாக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ்ல ஃப்ளட் உருவாக்கி இருக்கு. 164 கார்ஸ் இந்த ஃப்ளட்ல அடிச்சுட்டு போயிருக்கு. ஆனா அது மட்டுமே இந்த ஃப்ளட்டோட முடிவு கிடையாது. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே ரொம்பவே டெரிஃபைங்கான ஒரு சைட் அவங்களால பார்க்க முடியும். ஒரு டிரைவர் ஒரு கார்ல அப்படியே டிராப் ஆகி மாட்டுகிறாரு. அவரை சுத்தி எல்லா கார்களுமே அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது. அதுலயும் ஒருத்தர் அவரோட காருக்கு மேல ஏறி எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. இன்னொரு விமன் அப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த ஒரு மக்கள் அவங்க பார்த்ததுலயே ரொம்பவே ஒரு ஸ்கேரியஸ்டான மொமெண்ட் இதுவா தான் இருக்க முடியும் அப்படின்னு நாம சொல்லலாம். தண்ணியோட கரண்ட் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு கார்ஸையும் வேன்ஸையும் அடிச்சுட்டு போகும். ஆனா அதிர்ஷ்டவசமா அன்னைக்கு நடந்த இந்த ஃப்ளட்ல ஒரு சில பேருக்கு சில காயங்கள் தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காருக்கு டாப்ல இருந்த வரையும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு காப்பாத்திடுறாங்க. ஆனா அன்னைக்கு நடந்த டேமேஜ் மட்டுமே மில்லியன் கணக்குல அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு செலவு வச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிரோட அல்டிமேட் பிரைஸுக்கு எந்த மாதிரியான டேமேஜஸும் ஈடு கொடுக்காது. மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. அதாவது லாஸ் வேகஸ்ல இருக்கிற ரெனோ அண்ட் கார்சன் அப்படிங்கிற இந்த ஒரு சிட்டி வாழ்றதுக்கு ஒரு ஏத்த இடம் கிடையாது அப்படிங்கறத. ஆனா நெவாடா அப்படிங்கிறது அப்படி கிடையாது. டோட்டலாவே ஒரு டிஃபரெண்டான லுக்ல இங்க இருக்கிற இடங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு சின்ன டவுன்ல மொத்தம் 518 மக்கள் தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்ட் ஆஃப் தி கார்சன் கவுண்டில ஜூலை 2014ல அங்க இருக்கிற மக்கள் ரொம்பவே ஒரு இன்கிரெடிபிளான வெதரை எதிர்கொள்றாங்க. அதாவது எக்கச்சக்கமான டெட் ஹீட்னு சொல்லப்படுற சம்மரோட ஹீட் அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. ஆனா அன்னைக்கு மட்டுமே 1.5 இன்ச் அதிகப்படியான உயரத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் வெறும் 30 நிமிஷத்துல பெஞ்சு முடிஞ்சிருக்கு. இந்த மழையால ரொம்ப ஒரு சிவியரான ஃப்ளட் உருவாயிருக்கு. சுத்தி வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர் அவரோட கேமரால அதை பதிவு பண்ணிருக்காரு. அந்த ஃப்ளட்ல எக்கச்சக்கமான டெப்ரீஸும் ரெயின் வாட்டரும் கலந்து ரோடு வழியா பாஸ் ஆகி போயிட்டு இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். இதை பார்க்கறதுக்கு மிகப்பெரிய அளவுல சேதம் ஏற்படுத்துற மாதிரி இல்லைனாலும் பேக்ரவுண்ட்ல ரொம்ப ஒரு மோசமான விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. அதை பார்க்கறதுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கிற ஒரு புழு அப்படியே ஸ்ட்ரீட்ல தவழ்ந்து போற மாதிரி இருக்கு. சுத்தி இதை பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு எங்க போறது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவங்க அதை மாட்டிருந்தாங்க அவங்க தப்பிச்சு வரது கூட சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா கார்சன் கவுண்டில எப்படி இவ்வளவு பெரிய மழை பெஞ்சது? ரெயின்ஃபாலை பொறுத்த வரைக்கும் 3 மெஷர்மெண்ட் அளக்கலாம். அதாவது லைட், மைல்ட் அண்ட் ஹெவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல லைட் ரெயின் அப்படிங்கிறது 1 இன்ச்ல 10ல ஒரு பகுதியை மட்டும் தான் 1 மணி நேரத்துல பொழியும். அதுவே ஹெவி ரெயின் அப்படிங்கிறது 1 இன்ச்ல 10ல 3 மடங்கு 1 மணி நேரத்துல பெஞ்சிரும். ஒருவேளை இந்த மாதிரி மைல்டா மழை பெஞ்சது அப்படின்னா ரோட்டுக்கு சைடுல இருக்கிற ட்ரைனேஜ் சிஸ்டமாலேயே இந்த மாதிரி மழையை ஈஸியா சால்வ் பண்ணிட முடியும். ஆனாலுமே 1 இன்ச்ல பாதி அளவுக்கு வெறும் 30 மினிட்ஸ்ல மழை
பெஞ்சது அப்படின்னா இதுக்கு பேர் தான் ரொம்பவே ஹெவியான ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணோட சேர்ந்து கலந்து அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையுமே சின்ன பின்னமாக்கிட முடியும். ஸோ அடுத்த தடவை நீங்க லாஸ் வேகஸ்க்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு தடவைக்கு 2 தடவை கிளைமேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஸ்கிரீன்ல தெரியுற அந்த ஐகானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.